இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பீக்கு பார்க் ஏற்காடு. நாங்கள் ரீசெண்டாக போயிருந்தப்போ இந்த பார்க்கை நாங்கள் விசிட் பண்ணியிருந்தோம். இவங்களோட பார்க்கிங் ஏரியா நல்ல விஷாலமாக பெருசாக இருந்தது. நிறைய பேர்ட்ஸ் வெரைட்டிஸ் நிறைய வச்சுருந்தாங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் அடல்ட்ஸ்க்கு 300 கிட்ஸ்க்கு 200 ருபீஸ்க்கு சார்ஜ் பண்ணுறாங்க. என்ட்ரன்ஸ்லேயே நிறைய ஃப்ளவர் ஷாப் மாதிரி வச்சுருக்காங்க. டீ ஷாப்லாம் இருக்குது. ஸோ இங்கே ஸ்டார்ட் ஆகிறதே நிறைய சிக்கன் வெரைட்டிஸ் எல்லா கண்ட்ரியிலேருந்து நிறைய இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல ஒர்க்ஃபுல்லாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. கிட்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க. என்னென்ன கண்ட்ரிலேருந்து என்னென்ன சிக்கன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக அந்த போர்டோடு நமக்கு கொடுத்துருக்காங்க. அது இந்த வீடியோ எண்டில் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அது இல்லாமல் இங்கே சைபீரியன் டாக்ஸும் ஒரு 3 இருந்தது. ஸோ அதுவும் என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருந்தாங்க. ஹாஸ்ட்ரிச்சு, டக்கு, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் எல்லாம் இருந்தது இங்கே. ஸோ இங்கே தான் பீக்கு பார்க் என்ட்ரன்ஸில் உள்ளார போனீங்கன்னா ஒரு தனி கூடார மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. அங்கே நிறைய பேர்ட்ஸ் இருந்தது. 2 செக்ஷனாக இருந்தது. அங்கே பஞ்சவர்ண கிளிலாம் ஒரு 100 கணக்காக இருந்தது. இல்லை உள்ளார நிறைய வெரைட்டிஸாக பிரித்து வச்சுருந்தாங்க. நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட சில டீட்டெயில் கேட்டப்போ இந்த பேர்ட்ஸ் எல்லாம் சவுத் அமெரிக்காவில் இருந்தும் அமேசான் காட்டில் இருந்தும் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஆனால் செலவு பண்ணியிருக்காங்க. இட்ஸ் ஒர்த் வாட்சிங். கிட்ஸு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க இங்கே வந்தால். போகிறப்பயே அங்கே நம்மளை கைட் பண்ணுறதுக்கும் சிலரில் ஹெல்ப் பண்ணுறாங்க. அங்கே இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டவங்களாம் இருக்காங்க. அவங்க போகிறப்பயே அவங்களுக்கு சன்ஃப்ளவர் சீட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதை நீங்கள் காட்டுறப்ப அந்த பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம கைக்கு அப்படியே உட்காந்துட்டு, ஸோ அதை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உட்கார மாதிரிலாம் நல்லா நீட்டாக. நாங்கள் போயிருந்தது வீக் டேஸுங்கிறதால கொஞ்சம் க்ரௌட் கம்மியாக தான் இருந்தது. இந்த மாதிரி பஞ்சவர்ண கிளி எல்லாம் தனியாக வச்சுருந்தாங்க. இது பெரிய கிளியாக இருந்தது. அந்த ப்ளூ கலர் எல்லோ நீங்கள் பார்க்குறீங்களா, அது சின்ன வெரைட்டிஸ் ஆஃப் பேரட்ஸ். அது இந்த மாதிரி க்ரே கலர்டு பேரட் ஒரு சில இது இருந்தது. இதெல்லாம் தனியாக ஒரு 3rd செக்ஷன் வச்சுருந்தாங்க. நல்லா விளையாடுதுங்க. இந்த ப்ளூ கலரில் இருக்கிற பெரிய பேரட்ஸ் எல்லாமே நல்லா விளையாடுதுங்க. அந்த கம்பியெல்லாம் பிடிச்சி கடிச்சிக்கிட்டு மரத்தை கடிக்கிறது, இது மாதிரி நிறைய விளையாட்டு ஜாஸ்தியாக இருக்குது இந்த பெரிய பேரட்டுக்கு. இந்த பிங்க் கலர் பாருங்கள், அதுதான் ரொம்ப கோவமாக இருந்தது. நீங்கள் வேறு கையை காட்டினாவே வரல கடிக்க வருது. நாங்கள் இருந்தப்போ கூட 2-3 பேருக்கு கடிச்சது, எங்களை கூட கடிக்க வந்தது. இன்னொரு செக்ஷன் தனியாக வச்சுருந்தாங்க. அங்கே சின்ன சின்ன நம்ம ஒரு பேரட்ஸ் மாதிரி இருந்தது. எல்லாமே கலர்ஃபுல்லாக ரெட் கலர், க்ரீன் கலருன்ட்டு பஞ்சவர்ணமாக எல்லாமே இருந்தது. இந்த கிளிகளுக்கு தனியாக அவங்க கேரட் மட்டும் தக்காளியை மசித்து அந்த மாதிரி பிளேட்டில் கொடுத்துட்றாங்க. அதை நீங்கள் காட்டுறப்ப அது நம்ம கையில் உட்காந்துக்குது. இது மாதிரி பார்த்திங்கன்னா கேரட்டும் டொமேட்டோஸும் மசித்து இந்த மாதிரி நம்ம பிளேட்டில் கொடுத்துட்றாங்க. அப்புறம் நாங்கள் சைபீரியன் டாக்ஸ் எல்லாம் உள்ளே இருந்ததில் வெளியே வந்திருந்தது. ஸோ அது ரொம்ப காமாக, எதுவும் அரகண்ட்டாக இருக்க மாதிரிலாம் இல்லை. ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஹேண்டில் பண்ணுறதுக்கும், கூப்பிட்டா உடனே வர்ற மாதிரியும் நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கிளைமேட்டுக்கெல்லாம் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இங்கே டக் செக்ஷனும் இங்கே நிறைய டக்ஸ் எல்லாம் இருந்தது. அதுக்கும் சீட்ஸ் எல்லாம் நம்ம கையை கொடுத்து ஃபீட் பண்ண வைக்கிறாங்க. சின்ன சைஸ் சின்ன காலுடைய கோட்ஸ் அதெல்லாம் நம்ம அதிகமாக டிவியில் பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்தது. இங்கே 3 ஹாஸ்ட்ரிச் பெருசாக இருந்தது. தனி குட்டி ஹாஸ்ட்ரிச் இருந்தது. அது தனி செக்ஷனில் வச்சுருந்தாங்க. நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்போம். இதுக்கு கொத்தமல்லி, கீரை வகைகள் நம்ம கையில் கொடுத்து ஃபீட் பண்ண வைக்கிறாங்க.
அதில் ஒன்று மட்டும் அமைதியாக உட்காந்துருந்தது கருப்பு கலரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா. நிறைய முயல் வகைகள், கினியா பிக் வகைகள் நிறைய இருந்தது. டீட்டெயிலாக ஒரு போர்டு கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு அனிமல்ஸ்க்கு பக்கத்துலேயும். அது எந்த வகையை சார்ந்தது, எந்த இனம், எல்லா டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் முடிஞ்ச வரையும் நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் நேரில் போனால் இன்னும் நல்லாயிருக்கும், அது பார்க்குறதுக்கு லைவ்லியாக இருக்கும். இந்த மாதிரி வகையான முயல்கள்லாம் இருக்கான்ட்டு நம்ம அங்கே போகிறப்ப தான் எங்களுக்கு தெரிஞ்சது. பாருங்கள், நல்ல வெள்ளையாக நியூசிலாண்ட் ஒயிட் ராபிட்டு, கினியா பிக்ஸ் எல்லாம் இருந்தது. நம்ம கினியா பார்க்குறதே வந்து ஆச்சரியம். இது அங்கே பூக்கடை மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறதில் வந்து சிக்கன் வெரைட்டிஸு எல்லா கண்ட்ரீஸ்லேருந்தும் எந்த வகையான கோழி வகைகள் இருக்குன்ட்டு போர்டோடு வச்சுருக்காங்க. எல்லா கண்ட்ரீஸ்லேயும் இருந்தது. நீங்கள் அதை இப்போ பாருங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். That white one is. Lifespan 7 to 8 years. என்ன நண்பர்களே, சேனல் பார்த்துருப்பீங்க, வீடியோஸு முடிஞ்ச வரையும் நாங்கள் எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தட்ஸ் லைஃப் சேனலில். தேங்க்யூ.